தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வானிலை பற்றி மற்றும் வடகிழக்கு பருவமழை பற்றி மேலும் மேலும் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ்நாடு வெதர்படின்னு யூடியூப் சேனல் பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ தயவு செய்து மறக்காம நம்முடைய வெதர்படி யூடியூப் சேனல் பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. வானிலைக்கு தயவு செய்து இறுதி வரை கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டிசம்பர் மற்றும் ஜனவரி பொங்கல் வரை அதிகமாக மழை என்பது இருப்பதால் மழை பாதிப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் புயல் பாதிப்புகள் எப்படி இருக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை இறுதி வரை கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்பொழுது இன்றைய வானிலை பொறுத்தவரை நவம்பர் 30/11/2022 இன்றைய மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், வட மாவட்டம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு. பெரும்பாலும் குளிர்ந்த காற்றும் மற்றும் பனிப்பொழிவு மற்றும் குளிரலை காற்றும் மற்றும் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அது எவ்வித மாற்றமும் இல்லை. தற்பொழுது அந்தமான் கடல் பகுதியிலிருந்து அந்த குளிரலை மற்றும் உயரழுத்தங்கள் பிடியில் சிக்கிக்கொண்டு அந்த காற்று சுழற்சியானது, அதாவது அந்த தாழ்வு நிலை, அதாவது இந்த குளிரலை மற்றும் உயரழுத்தங்கள் இருந்தாலே தமிழகத்திற்கு வடகிழக்கு பருவமழையானது குறையும், அதாவது பற்றாக்குறையாக இருக்கும். அது எப்படின்னா, பசிபிக் பெருங்கடலில் இருந்து வரக்கூடிய தமிழகம் நோக்கி வரக்கூடிய அனைத்து சிஸ்டங்களும் அது வரும் வழியிலே அது தடை செய்து விடுகிறது. ஏற்கனவே நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நவம்பர் முதல் வாரத்தில் அதிகமாக சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டம் எல்லாமே அந்த தாழ்வு நிலையாலேயே அதிக காற்றுடன் அதிகப்படியான மழை சேதம் ஏற்பட்டது. அதற்கு என்ன காரணம்? இந்திய பெருங்கடலிலிருந்து ஒரு வெப்பக்காற்று வந்தது. குளிர்காற்றும் சற்று இதமாக தானே வந்து, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காற்று அந்த அளவுக்கு இடைவெளி இல்லை. லைட்டாக அதிகமாக, பெரும்பாலும் அதிகப்படியான இந்திய பெருங்கடல் காற்று அதிகப்படியான வந்தது. அங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதம் மற்றும் மிக தொலைவில் இருந்து வந்த அந்த ஈரப்பதம் காற்று எல்லாமே அந்த சுழற்சிக்கு வந்து பெரும்பாலான மாவட்டங்களில் நவம்பர் முதல் வாரத்தில், அதாவது நவம்பர் 11, 12ஆம் தேதி எல்லாமே அதிகமாக மழை பெய்தது. அந்த சுற்றுடன் அந்த மழை என்பது, அதாவது அந்த சுற்றுடன் இந்த வடகிழக்கு பருவமழை தீவிரம் என்பது அந்த சுற்றுடனே முடிந்துவிட்டது. நவம்பர் 2வது வாரத்திலிருந்து குளிரலை மற்றும் உயர் அழுத்தம், அதாவது குளிரலை மற்றும் உயர் அழுத்தங்கள் வட இந்தியாவில் முன்கூட்டியே நுழைந்து விட்டதன் காரணமாக அங்கே எழும்பக்கூடிய அந்த குளிரலையில் இருக்கக்கூடிய அனைத்து காற்றையும், அங்கே உயரக்கூடிய அனைத்து குளிரையும் கொண்டு வந்து தமிழகம், இலங்கை வரை வந்து அதோடைய தாக்கம் வந்து ஏற்படுத்தியது. இதனால் அங்கு மட்டும் தாக்கம் இல்லை, அங்கு மட்டும் அதோடைய வட இந்தியாவில் மட்டும் தமிழகம் மட்டும் தாக்கம் இல்லை. பசிபிக் பெருங்கடல், சீனா, அங்கேயும் பல்வேறு உயரழுத்தங்கள் காரணமாக பசிபிக் பெருங்கடலிலிருந்து அந்த தாய்லாந்து வளைகுடாவிலிருந்து நுழைந்து வரும் அந்த தமிழகம் நோக்கி வர வேண்டிய அந்த மழை எல்லாமே அங்கே சுழல முடியாமல் அங்கேயே அது தடை செய்து விடுகிறது. அங்கேயே அது தடை செய்துவிட்டு அது வெவ்வேறு திசையில் மியான்மர் நோக்கி ஈர்க்கப்பட்டு அது செயலிலிருந்து அதிக மழை தரக்கூடிய நிகழ்வாக இல்லாமல் அது வெறும் சாதாரண ஒரு மிதமான மழை, கனமழை தரக்கூடிய ஒரு காற்று சுழற்சியாக தமிழகம் நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது குளிரலை மற்றும் உயரழுத்தங்கள் இன்னும் தொடரும் அதாவது தற்பொழுது வரை இன்னும் அந்த குளிரலை மற்றும் உயரழுத்தங்களுடைய தாக்கம் இன்னும் இந்தியாவில் தொடர்ந்து கொண்டிருப்பதால் அந்தமான் கடல் பகுதி நீடித்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கூட செயலிலிருந்து முற்றிலும் தற்பொழுது காற்று சுழற்சியாக விசாகப்பட்டினம் வடகிழக்கு பகுதியில் நீடிக்கிறது. மேலும் அந்த காற்று சுழற்சியானது படிப்படியாக இன்றைய இரவு முழுவதும் அது கடலிலே ஒரு 25 கிலோமீட்டர் என்ற அதிவேகத்தில் நகர்ந்து நாளை 2ஆம் தேதி அது தமிழகம் வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் வரும்பொழுது அது ஒரு சாதாரண ஒரு காற்று சுழற்சியாக இருக்கும். அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி லைட்டாக மிதமான மழையாக தரக்கூடிய சுழற்சியாக இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி சற்று பரவலாகவே மிதமான மழையாக தரக்கூடிய ஒரு சுழற்சியாக காணப்படும். டிசம்பர் 3, 4, 5 ஆகிய தேதிகளில்தான் அது ஒரு தீவிர காற்று சுழற்சியாக உருவெடுக்கும். அப்படி உருவெடுக்கும் பட்சத்தில் அந்த காற்று சுழற்சி காரணமாக இலங்கை மற்றும்
டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம் இலங்கையை விட தென் மாவட்டங்களுக்கு அந்த காற்று சுழற்சி காரணமாக மிக கனமழை வரை பெய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் ஏற்பட்டு விட்டது. கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு லக்கி. இதுவரை உங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க, தென் மாவட்டங்களுக்கு எப்போ மழை பெய்யும், மழையே வராதா, வடகிழக்கு பருவமழையே முடிந்து விட்டது போல இருக்கே. இனி அவ்வளவுதான், வடகிழக்கு பருவமழையே முடிந்து விட்டது, எதற்கு இப்படிப்பட்ட கேள்விக்குறிகள், இப்படிப்பட்ட மனநிலை உங்கள் மனிதர் கண்டிப்பாக இருக்கு. கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக அந்த மனநிலை எல்லாமே கண்டிப்பாக மாறப்போகிறது. வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி காரணமாகவே நல்ல ஒரு மழை என்பது பதிவாகும், நல்ல ஒரு மழை என்பது கிடைக்கிறது தென் மாவட்டங்களுக்கு. கண்டிப்பாக அந்த காற்று சுழற்சி காரணமாக நெருங்கி ஒரு தீவிர காற்று சுழற்சியாக தமிழகம் ஒட்டி நிலை பெறும் என்பதனால டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை பரவலாக இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு அதைவிட கனமழையும் மிக கனமழை வரை கண்டிப்பாக பதிவாக வாய்ப்புகள் அதிகம் ஏற்பட்டு விட்டது. டெல்டா தென் தமிழகம் இலங்கைக்கு 100% அந்த சுழற்சியால் மழை என்பது உறுதியாகிவிட்டது. வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து லைட்டாக தொடங்கும், 2 அதைவிட அதிகமாகும், 3, 4, 5 அதாவது 3, 4, 5, 6 ஆகிய தேதிகளில் பரவலாகவே சற்று வடகிழக்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும். வட மாவட்டங்களை பொறுத்தவரை இந்த காற்று சுழற்சி மையம் என்பது தெற்கு நோக்கி இருந்தாலும் ஒரு சில நேரம் வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது அந்த குளிர்காற்றையும் எதிர்த்து வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். இருந்தபோதிலும் டெல்டா தென் தமிழகம் ஒப்பிடும் பொழுது வட மாவட்டங்களுக்கு சற்று மழையோட தீவிரம் என்பது குறைந்து காணப்படும். இருந்தபோதிலும் அங்கேயும் கனமழை பெய்யும், ஆங்காங்கே இருக்கலாம். அதாவது வட மாவட்டங்களுக்கு டெல்டா தென் தமிழகத்தை குறிப்பிடும் பொழுது வட மாவட்டங்களுக்கு குறைவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆங்காங்கே இருக்கும். இந்த காற்று சுழற்சியானது இலங்கைக்கும் டெல்டாவிற்கும் மிக அருகே ஒரு தீவிர காற்று சுழற்சியாக இருக்கும் என்பதனால டெல்டாவிற்கும் பரவலாகவும் தென் தமிழகம் அதைவிட பரவலாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையொற்றக்கூடிய கேரளா மற்றும் தென் தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் டெல்டா வடமேற்கு மாவட்டமாகிய சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி வரை மழை என்பது கிடைக்கும். தெளிவாக சொல்லப்போனால் வட மாவட்டம் மற்றும் வடக்கே இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையோட வடக்கு பகுதி இங்கெல்லாம் மழையோட தாக்கம் என்பது சற்று குறைந்திருக்கும். அதாவது மழை பெய்யும், ஆனால் மழை குறைவாக இருக்கும். தெற்கு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்கும். தெற்கு பகுதினா டெல்டா தென் தமிழகத்திற்கு இலங்கைக்கும் அதிகப்படியான மழை என்பது இருக்கும். ஸோ இந்த சுழற்சியுடனே 6ஆம் தேதியுடன் மழை வந்து அத்துடனே முடிவடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் முதல் வாரத்தில் மொத்தம் முதல் வாரம் 2வது வாரத்தில் ஒரு தீவிர நிகழ்வுகள் இருக்கிறது. டிசம்பர் இறுதி வாரத்திலும் ஒரு அதைவிட அதிகப்படியான தமிழகத்திற்கு அதிகப்படியான மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் மொத்தம் 2 இருக்கிறது. அதுவும் டிசம்பர் இறுதிக்குள் அந்த 2ம் மன்னார் வளைகுடா பகுதிக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் உங்கள் மாவட்டங்களுக்கு தற்பொழுது பற்றாக்குறையாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பொங்கலுக்குள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பற்றாக்குறை மழை என்பது கண்டிப்பாக சராசரியை எட்டி விட்டது, அதாவது அந்த சராசரி மழை என்பது கிடைத்து விட்டது என்ற ஒரு அளவிற்கு மழை என்பது பெய்துவிட்டு அந்த வடகிழக்கு பருவமழையானது முடிவுக்கு வரும். அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வடகிழக்கு பருவமழை முடிவதற்குள் உங்கள் மாவட்டம், உங்கள் ஊர், உங்கள் இடம் மற்றும் உங்கள் ஊர் மற்றும் உங்கள் இடத்திற்கு கண்டிப்பாக சராசரியை விட இயல்பை விட அதிக மழை கிடைக்கும். அது எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இந்த காற்று சுழற்சி சென்றவுடன் அடுத்த நிகழ்வு பசிபிக் பெருங்கடலிலிருந்து தாய்லாந்து மற்றும் வழியாக அது ஒரு தீவிர நிகழ்வாக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கே ஒரு புயல் சின்னமாகவே அது அங்கே உள்ள நாடுகளை தாய்லாந்து மற்றும் ஏழாம் வளைகுடா நாடுகளை தாக்கிவிட்டு அந்தமான், தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே வரக்கூடிய டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிக்குள் அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே நிலை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து தேதி வந்து நவம்பர் 30 ஆகிறது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் இருக்கிறது. கண்டிப்பாக இந்த சிஸ்டம் அந்தமான், தெற்கு அந்தமான் வருவதற்கே ஒரு 6ஆம் தேதி ஆகும், டிசம்பர் 6ஆம் தேதி ஆகும். கண்டிப்பாக இப்போவே நம்ம முன்கூட்டியே அது டெல்டாவிற்கு தான் வரும், வட தமிழகத்திற்கு தான் அது வந்து அதிக பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லை அது தென் தமிழகத்திற்கு தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா
குளிரலை மற்றும் உயரழுத்தங்களோட தாக்கம் என்பது அவ்வப்போது மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரே நிலையாக இருக்காது. ஒரு நேரம் வடக்கு நோக்கி போகும், ஒரு நேரம் தெற்கு இந்தியாவை நோக்கி வரும், ஒரு நேரம் அதை வடக்கு நோக்கி போகும். இப்படி ஒவ்வொரு மணி நேரமும் அந்த குளிரலையோட தாக்கம் என்பது மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி மாறும்பொழுது பல உலக வானிலை ஆய்வாளர்களும் எல்லாமே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வரியான, அதாவது அந்த சிஸ்டம் தெற்கு அந்தமான் வரும் வரை தற்பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள், அதாவது நேற்றைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கும் புதுச்சேரிக்கும் இடையே அது ஒரு தாழ்வு மண்டலமாக கரை கடக்கும் அப்படின்னு காட்டினாங்க. இப்போ வந்து அப்டேட்டை மாற்றி அது வடக்கு நோக்கி சென்று வட மாவட்டங்கள் கரை கடக்கும் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வைத்தே நம்ம வந்து உறுதிப்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் அது தாய்லாந்தை கடந்து வரவில்லை. அது தாய்லாந்தை கடந்து தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு வந்து நிலை பெறும் பொழுது தான் நம்ம வந்து தமிழகம் நோக்கி எந்த திசை நோக்கி நகரும், வட மாவட்டமா அல்லது குளிரலை காரணமாக தென் மாவட்டங்கள் வழியாக நோக்கி செல்லுமா என்பதையும் அந்த சிஸ்டம் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு வரைக்கும் வந்த பிறகுதான் நம்ம வந்து ஒரு உறுதியான நிலையாக ஒரு கன்ஃபார்ம் பண்ணலாம். தற்பொழுதுக்கு எதுவும் அறிவிக்க முடியாத ஒரு நிலைதான். இருந்தபோதும் நம்முடைய அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கையின்படி அது தமிழகம் நோக்கி கண்டிப்பாக வரும். தமிழகம் நோக்கி தான் அது உறுதியாக வரும். அது எந்த இடம், எந்த வழியாக செல்லும், எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும், டெல்டாவா, தென் தமிழகமா, இலங்கை கரை வந்து மன்னார்வழிகளை நோக்கி செல்லுமா என்பதையும் வரக்கூடிய அடுத்த 3 நாட்கள் பிறகு, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதிக்குள் நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம். ஆகியதால் அனைவரும் சற்று பொறுமையாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழை என்பது அதிகம் இருக்கிறது, எவ்வித மாற்றம் இல்லை. மழை என்பது டிசம்பர் பொங்கலுக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும். அதிலும் குறிப்பாக டிசம்பர் மாத காலகட்டத்தில் டெல்டா, தென் தமிழகம், அதிலும் குறிப்பாக டெல்டா, தென் தமிழகம், இலங்கை நம்பர் 1 டாப் லைன் கண்டிப்பாக இருக்கக்கூடும். வட மாவட்டங்களுக்கு டிசம்பர் மாத காலகட்டத்தில் அவ்வப்போது முன்னேறும் பொழுது மழை கிடைக்கும். அந்த புயல் சின்னமானது வரும்பொழுது தீவிரமாக இருக்கும் என்பதால் கண்டிப்பாக அது இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறையை வந்து அது ஒரு பெயர் வைக்கும் ஒரு புயலாக உருவெடுக்கும். அதாவது அதி தீவிர புயலாகவும் இல்லாமல் கஜா புயல் போல இல்லாமல் வர்தா புயல் போலும் இல்லாமல் அது ஒரு புயல் என்ற ஒரு நிலையாக இருக்கும். கண்டிப்பாக புயல் உருவானது சாதாரண புயல், அடுத்து வழி விழுந்தது, இப்படி பேசப்படும், கண்டிப்பாக அறிவிக்கப்படும். இதனால மீனவர்கள் வரக்கூடிய டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து ஆழ்கடலுக்கோ அல்லது தெற்கந்தமானுக்கோ மற்றும் அதாவது ஒரு 500 கிலோமீட்டர் அப்பால் செல்வது மிகவும் கடினம், கண்டிப்பாக செல்லக்கூடாது. மீனவர்களுக்கு வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை மீன் பிடிக்க, அதாவது ஆழ்கடலுக்கோ அல்லது வங்கக்கடலுக்கு இறங்குவதோ கண்டிப்பாக தடை செய்யப்படும். கண்டிப்பாக அந்த புயல் சின்னமானது புயலென்று ஒரு நிலையாக இருந்தாலும் கடலிலே சற்று தீவிரமாக பலத்த காற்றுடன் கண்டிப்பாக பலத்த அதிதீவிர புயல் காற்று போல் கண்டிப்பாக கடல் பகுதியில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் அந்த சிஸ்டத்துடைய பாதைகளை பொறுத்தவரை அது ஒருவேளை சற்று தீவிரமாக இருந்தால், அதாவது 110 கிலோமீட்டர் கொண்ட ஒரு புயலாக இருந்தால் அது வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக அது கரை கடக்கக்கூடும். ஒருவேளை நம்ம வந்து 2 வாய்ப்புகள் அது வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அது 110 கிலோமீட்டர் கொண்ட புயலாக இருந்தால் அது வட மாவட்டங்களுக்கு, ஒருவேளை அது சாதாரண ஒரு புயலாக சிறு புயலாக இருந்தால் அது தாழ்வு மண்டலத்திலிருந்து, அது காற்றழுத்த தாழ்வு நிலையிலிருந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தால் அது புதுச்சேரிக்கும் இலங்கைக்கும் இடையே கண்டிப்பாக கரை நெருங்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ந்து வானிலையுடன் இருந்திருங்கள். டிசம்பர் பொங்கலுக்கெல்லாம் அதிக மழை இருக்கிறது. பொங்கலுக்கெல்லாமே புத்தாண்டுக்கும் மழை தொடரும். பொங்கலுக்கும் காற்று சுழற்சி காரணமாக மழை என்பது தொடரும். ஸோ தற்பொழுது வடகிழக்கு பருவமழை பற்றாக்குறையாக இருந்தாலும் பொங்கலுக்குள் பெய்ய வேண்டிய, அதாவது நவம்பர் மற்றும் இதுவரை பெய்யாமல் இருக்க வேண்டிய அனைத்து மழையும் பெய்துவிட்டு உங்கள் மாவட்டம், உங்கள் ஊர்களுக்கு கண்டிப்பாக அதிகப்படியான மழையை கொடுத்துவிட்டு தான் போகும். அது எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. தற்பொழுது எல்லினோ ஆண்டு கிடையாது, லானினா ஆண்டு, அதாவது அதிக மழை தரக்கூடிய லானினா ஆண்டாகத்தான் தற்பொழுது இருக்கிறது. எல்லினோ ஆண்டு என்பது வறட்சியான ஆண்டு. அந்த வறட்சிக்கு தற்பொழுது வேலை இல்லை. தற்பொழுது மழை குறைய காரணம்
குளிரலை உயரழுத்தங்கள் மட்டுமே குறைந்திருக்கிறது. இது எல்லினோ ஆண்டு கிடையாது. கண்டிப்பாக எல்லினோ ஆண்டு என்பது முழுவதும் வறட்சி. அது எல்லினோ ஆண்டாக இருக்கும். அது அப்படிப்பட்ட ஆண்டே தற்பொழுது கிடையாது. தற்பொழுது லானினா ஆண்டு. லானினா ஆண்டு என்பது அதிக மழை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆண்டு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை முடிய போகும் அந்த சமயத்தில் கண்டிப்பாக தமிழகத்திற்கு அதிகப்படியான மழையை கொடுத்து விட்டு தான் போகும். அது எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.